திருமதி கோதை அமுதனின் ராஜபூக்கள் தமிழ் கலை கல்லூரி தமிழ் மரபு திங்கள் போற்றும் இந்நாளில் டேலண்டா அகாடமி மாணவர்களுடனும் சேர்ந்து இங்கே தமிழ் படையல் பொங்கலாய் வருகிறது. தமிழே நீ வாழ்க என்கின்ற தலைப்பிலே இந்த கவியரங்கம் அமையப் போகிறது. அமிழ்தாம் எங்கள் தமிழ்மொழி அன்னை வாழ்க வாழ்கவே, வையகத்தில் இழங்கிடாத வாழ்வு கண்ட தமிழ்மொழி, வானகத்தை நானிலத்தில் வரைவளைக்கும் தமிழ்மொழி, தெளிவு கண்ட ஞானவான்கள் சேகரித்த தமிழ்மொழி. இளம் தமிழா உனை காண இன்பம் மிக பெருகுவே, இளம் தமிழா உனை காண இன்பம் மிக பெருகுவே, இதுவரைக்கும் எனக்கிருந்த துன்பம் சற்று குறையுதே, தளர்ந்திருந்த சோகம் விட்டு தைரியம் கொண்டேனடா, தளர்ந்திருந்த சோகம் விட்டு தைரியம் கொண்டேனடா, வாருங்கள் தாருங்கள் உங்கள் கவிதை படையல். தமிழை நீ வாழ்க. தமிழ் என் மொழி, தமிழ் என் மொழி அதோடு நிறை செல்வம், எங்கு சென்றாலும் அது எனக்கு துணை. தமிழ் பேசுகையில் என் மனம் மிக மகிழும், தமிழ் பேசுகையில் என் மனம் மிக மகிழும். தமிழ் தந்த சொற்கள் நம் வாழ்வுக்கு ஒளியாகும், பழமையும் புதுமையும் சேர்ந்து நிற்கும் முன்னரும், பழமையும் புதுமையும் சேர்ந்து நிற்கும் முன்னரும். அதை காப்பது நம் கடமை, அதுவே நம் பெருமை. அதை காப்பது நம் கடமை, அதுவே நம் பெருமை. தமிழ் வாழ்க தமிழ் வளர்க இன்று நாம் உரைத்துச் சொல்வோம். தமிழ் வாழ்க தமிழ் வளர்க இன்று நாம் உரைத்துச் சொல்வோம். ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு புதிய சொல்லை கேட்போம், ஒவ்வொரு நாளும் நாம் ஒரு புதிய சொல்லை கேட்போம். தமிழ் உலகம் முழுவதும் உயரட்டும். நம் மொழி நம் அடையாளம், நம் மொழி நம் அடையாளம், அது நினைவில் கொள்வோம். தமிழே நீ வாழ்க, தமிழே நீ வாழ்க. நன்றி, வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். தமிழே நீ வாழ்க, தமிழே நீ வாழ்க. தமிழ் மொழி ஒரு தனி மொழி, தன்னித்து தோன்றி தன்னித்து இயங்கும் மொழி. தமிழ் மொழி ஒரு தனி மொழி, தன்னித்து தோன்றி தன்னித்து இயங்கும் மொழி. இந்த மொழியின் துணையும் தேவையில்லை, அன்றும் என்றும் அதற்கு தேவைப்படுவதில்லை. தமிழ் ஒரு மொழி அல்ல, இது தமிழர்களின் அடையாளம். தமிழ் ஒரு மொழி அல்ல, இது தமிழர்களின் அடையாளம், இது எங்களின் அடையாளம். தமிழ் உலகின் பழமையான மொழி ஒன்று. நாம் பெருமையோடு சொல்லிக் கொள்வோம், தமிழ் மிக மிக பழமையான மொழி ஒன்று. எங்கள் பண்பாட்டின் அடித்தளம் எங்கள் தமிழ் மொழி. பண்டிகைகள், பாரம்பரியங்கள், வாழ்முறைகள் அனைத்தையும் எங்கள் தமிழ் மொழி தந்ததே. பாடல்கள், கதைகள், நாடகங்கள் எல்லாம் தமிழின் உணர்வு நிறை சொற்களால் ஒளி பெற்று என்றும் வாழ்வனவே. பாடல்கள், கதைகள், நாடகங்கள் எல்லாம் தமிழின் உணர்வு நிறை சொற்களால் ஒளி பெற்று என்றும் வாழ்வனவே. இத்தனை சிறப்பும் தமிழ் மொழிக்கு, இத்தனை சிறப்பும் தமிழ் மொழிக்கு. தமிழ் மொழி நீ என்றும் வாழ்க வாழ்க, தமிழ் மொழியே நீ என்றென்றும் வாழ்க வாழ்க. நன்றி. அழகு அழகு அக்ஷரா அழகு, குறைவில்லாத இந்த தமிழ் எங்கள் பெருமைகளை மேல்நோக்கி வந்ததென்று நீதி யாவும் இந்த நாட்டில் இயங்கும் என்று கலைகளின் நயத்தையும் தந்தீர், கலைகளின் நயத்தையும் தந்தீர். உள்ளத்தின் தீயது தமிழை நாடுது, உள்ளத்தின் தீயது தமிழை நாடுது. அடுத்து யாதவ் சுதாகரன், வாருங்கள் ஐயா உங்கள். எல்லோருக்கும் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த தமிழே, குமரி முதல் இமயம் வரை கடம் பதித்து வளர்ந்த தமிழே,
நீ நானிலம் போற்ற வாழ்க. இலக்கணம் வகுத்து இலக்கியம் படைத்து தொல்காப்பியம் உரைத்து திருக்குறள் கூறி இயல் இசை நாடகம் என் முத்தமிழாய் பார்ப்போற்ற பருவி வளர்ந்த தமிழே நீ வாழ்க. தமிழே நீ என்றென்றும் வாழ்க. அறம் வளர்த்து மரம் காத்து பண்பாடு படைத்து மரபு சமைத்து நாகரிகம் வளர்த்து நல்லவை கூறி நலமாய் பலமாய் நாம் வாழ வழிகாட்டிய தமிழே நீ வாழ்க. தமிழே நீ என்றென்றும் வாழ்க. அந்நிய மொழிகளின் ஆதிக்கம் நீக்கி கலைகள் முதல் கணினி வரை ஓங்கிட செய்து செம்மொழியாய் சிறப்புற்ற முன் தோன்றிய மூத்த தமிழை வையத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்திடும் தமிழே நீ வாழ்க. தமிழே நீ என்றென்றும் வாழ்க. ஆம், நன்றி. தமிழே நீ என்றும் தழைத்தோங்கும் முனை தலை பண்பு வாழ்க என்று கூறிய யாதவ் தமிழன் என்று பெருமையோடு தலை நிமிர்ந்து நில்லடா. தரணி எங்கும் இணையிலா உன் சரிவை கொண்டு செல்லடா. அமிர்தம் என்ற தமிழின் ஓசை அண்ட முட்ட உலகமெல்லாம் பரப்புவாய், உலகமெல்லாம் பரப்புவாய். அடுத்து வாருங்கள் சிவபாலன் அவர்கள். கவி சிவபாலன் அவர்கள் வாருங்கள். வணக்கம். தமிழே நீ வாழ்க. தமிழே நீ வாழ்க. தரணி எங்கும் நீ உயர்க. சங்கம் வளர்த்த தங்க தமிழே, சங்கம் வளர்த்த தங்க தமிழே, சரித்திரம் கூறும் தொன்மே தமிழே, சரித்திரம் கூறும் தொன்மே தமிழே, சாதன தமிழர் வெற்றியின் சிறப்பே, சாதன தமிழர் வெற்றியின் சிறப்பே, குமரி கண்டம் கண்டமொழி, குமரி கண்டம் கண்டமொழி, கூடி தமிழர் உடைக்கும் மொழி, கூடி தமிழர் உடைக்கும் மொழி என்று கண்டங்கள் தாண்டி பேசும் மொழி, என்று கண்டங்கள் தாண்டி பேசும் மொழி. வள்ளுவன் பாரதி வாழ்த்திய தமிழ், வள்ளுவன் பாரதி வாழ்த்திய தமிழ். செம்மொழி எங்கள் தமிழ் மொழியே, செம்மொழி எங்கள் தமிழ் மொழியே. எம்மொழி செம்மொழி என்றும் வாழும், எம்மொழி செம்மொழி என்றும் வாழும். ஏற்றி போற்றி பேசி மகிழ்வோம், ஏற்றி போற்றி பேசி மகிழ்வோம். தமிழே நீ வாழ்க. தமிழே நீ என்றென்றும் வாழ்க. நன்றி, வணக்கம். என்றென்றும் போற்றுவோம் எம் தமிழே நீ வாழ்க. குமரி கண்டம் தந்த மொழி என்றென்றும் வாழும் மொழி என்று சொன்ன கவி சிவபாலன் அவர்களே நன்றி. அன்பு மரமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகிற வானொலியாம் எங்கள் தமிழெனும் தென்மொழியே என்று பாடுவோம், என்றும் வாழ்த்துவோம். அடுத்து அபிஷானா. வணக்கம். தமிழே நீ வாழ்க. தாய்மொழியை போற்றுதல் தரணிக்கே பெருமையன்று. பல்லாயிரம் மொழிகள் இவ்வுலகில் இருந்தாலும் எம் பண்டை தமிழிற்கு இணையானது ஏதும் இல்லை. பல ஆண்டுகளாய் அழியாமல் இன்று வரை பயன்பாட்டில் இருந்து வரும் சிறந்த மொழி. என்ன வளம் இல்லை எம் தமிழ் மொழியில், அனைத்து வளம் கொண்டதுதான் எம் மொழி. அது எங்கள் தாய் தமிழ் மொழி. எண்ணில் அடங்கா இலக்கிய இலக்கணங்கள் எதுவும் இல்லை என்று சொல்ல முடியாத தனி பெருமொழி. உலக பொதுமறையை உலகிற்கு வழங்கிய ஒப்பற்ற தனிச்ச மொழி எங்கள் தமிழ் மொழி. இத்தனை சிறப்போடு இனிமே பேசும் நாம் தமிழே வாழ்க வாழ்க, என்றும் வளமாய் வாழ்க, என்றென்றும் வளமாய் வாழ்க. நன்றி, வணக்கம். என்றோ இனம் உண்டு, தனியே அவற்கொரு குணம் உண்டு. அமிர்தாம் அவனுடைய வழியாகும், அன்பே அவனுடைய மொழியாகும். தமிழே வாழ்க என்று சொன்னாய் மக்களே, தமிழே வாழ்க என்று சொன்னாய் மக்களே. அடுத்து யுக்ஷன் ஸ்ரீதர் வாருங்கள்.
தமிழே செந்தமிழே என்றும் வாழும் என் தமிழே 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 நீ வாழ தினமும் வாழ்த்துவேன் என் தமிழே வாழ கண்ணெட் தமிழே செந்தமிழே என்றும் வாழும் என் தமிழே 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 நீ வாழ தினமும் வாழ்த்துவேன் என் தமிழே வாழ நற்றமிழ் மொழியே நவமணியே நானிலம் போற்றும் நற்கனியே தரணியல் உயர்ந்த தமிழ் மொழியே தவமாய் கிடைத்த தாய்மொழியே உயர் பிறந்த வேலையில உடன் கருப்பாய் நீ பிறந்தாயோ சங்கம் முன்றிலும் சினம் தவந்து சரித்திர மொழியே சிறந்தாயோ தமிழை நீ பல்லாயிரம் ஆண்டு வாழ தமிழை நீ பல்லாயிரம் ஆண்டு வாழ நன்றி வணக்கம். அந்த தமிழ் வாழ்க என்று என்றும் பிறந்த அந்த தமிழ் வாழ்க என்று கூறிய அடுத்து கவிதை சுவைகளை வடித்த விளக்காய் தமிழ் நாகரிகத்தை காட்டினாய் அழகு தமிழில் அடுத்ததாய் ஜசுதா சிவகுமாரன் வாருங்கள். ஜசுதா சிவகுமாரன் வாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். தமிழே நீ வாழ்க, தமிழே நீ வாழ்க என் தாயின் தாய்மொழியே, முதல் சொல்லாய் என் நாவில் பிறந்த மொழியே. அம்மாவின் அழைப்பிலும் அப்பாவின் அழைப்புகளிலும் நண்பர்களின் சிரிப்பிலும் நீ கலந்திருக்கிறாய். வீட்டின் வாசிலும் வாழ்க்கையின் பாதையிலும் அன்பாய் துணை நிற்கும் இனிய மொழியே. பாடலாய் ஒழித்தாய், பாடமாய் வளர்த்தாய், பண்பை சொல்லி தந்தாய் பெருமை மொழியே. தமிழே நீ வாழ்க, தலைமுறை தலைமுறையாய் மனமங்கும் ஒளியாய் நிலைத்து வாழ்க. தலைமுறை தலைமுறையாய் மனமங்கும் ஒளியாய் நிலைத்து வாழ்க. நன்றி வணக்கம். மனமெங்கும் மொழியாய் நிலைத்து வாழ்க என்று சொன்னேன். தமிழே தமிழே மனமெங்கும் நிலைத்து வாழ்க என்று சொன்னீர். தமிழென்று தருகின்ற தனியந்த பெயரில் அமிழ்தென்று வருகின்ற அது ஒன்று சேரும். பயிருக்கு நீர் என்ற பயன்மிக்க வழியே, உயிருக்கு வெகு நல்ல உணர்வற்ற மொழியே வாழ்க. கலை என்ற கடலுக்கு கரை கொண்ட புனையாம், நிலை கொண்ட அறிவுக்கு நிகரற்ற துணையாம், அலைப்பட்ட மனதுக்கு அமைதிக்கு வழியாம், மலையுச்சி ஒளியென்ன மறைவற்ற மொழியாம் வாழ்க வாழ்க. தமிழ் புலவீர் எம் இளம் தமிழர், உமைக்கான என்னுள்ளம் பெருமையில் மிதக்குதே, உமைக்கான என்னுள்ளம் பெருமையில் மிதக்குதே. தமிழ் வாழ நடைபோடும் உங்கள் வீரநடை தொடரட்டும், உங்கள் வீரநடை தொடரட்டும் என்று உங்களை வாழ்த்தி தமிழ் வாழ்க நலம் வாழ்க என்று கூறி இக்கவியரங்கை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.